ஹாய். உங்களுக்கு இன்ட்யூஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் அது எப்படி எனக்கு கண்டுபிடிக்கிறதுன்னு தெரில நீங்கள் இருந்தீங்கன்னா, எந்த வேலையில் நீங்கள் ரொம்ப காமாக அமைதியாக உங்களோட ஃபுல் ஃபோக்கஸும் அதில் இருக்கணும். முழு கவனமும் நீங்கள் அதில் வச்சு வேலை பார்க்கும்போது உங்கள் சப்கான்ஷியஸ் வந்து அவ்வளோ அமைதியாகிடும். உள்ளேருந்து ஒரு குரல் உங்களுக்கு கேட்கும். அது வந்து அப்போ தான் கேட்பீங்க. நம்ம இந்த காது கேட்காது, சப்கான்ஷியஸுக்கு கேட்டு அது நமக்கு சொல்லும். அந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறது எந்த வேலை பண்ணும்போது அப்படின்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு வைங்களேன், உண்மையாகவே லைஃப் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு வந்து இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எனக்கு நடக்கிறது தான் சொல்கிறேன். எனக்கு வந்து பெருசாக ஸ்பிரிச்சுவலாக நான் மெடிடேஷன் பண்ணும்போதெல்லாம் நடக்காது. பாத்திரம் தேய்க்கும்போது, வீடு கூட்டும்போது, இந்த 2 வேலை பண்ணும்போது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே காம் ஆகிடுவேன். ஸோ எனக்கு நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதா இருக்கட்டும், நிறைய புதுசாக ஏதாவது ஐடியாஸ் கிடைக்கிறது, இல்லை ரொம்ப நாள் ப்ராப்ளம்க்கு வந்து இதை பண்ணனா இமீடியட்டாக சேஞ்ச் ஆயிரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து எனக்கு மாறி இருக்கு அப்படின்னா இந்த 2 டைம்ல எனக்கு வந்து தாட்ஸ் மூலமாக தான் எனக்கு மாறி இருக்கு. ஸோ நீங்கள் இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணணும்னா அந்த அளவுக்கு டீப்பாக நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க மூழ்கி இருக்கணும். அதை தாண்டி வேற எதுவுமே உங்களுக்கு வந்து கேட்கக்கூடாது காதில். அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களோட இன்ட்யூஷன் குரல் கேட்கும்.